Hi food lovers. மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ்போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கொழக்கட்டை. நார்மலாக இந்த கொழக்கட்டை வந்து நம்ம வந்து புளியார் சதுர்த்தி அன்னைக்கு பண்ணுவோம், இல்லை ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனில் பண்ணுவோம், இல்லைன்னா சங்கடாத சதுர்த்திக்கு பண்ணுவோம். அப்படி இந்த கொழக்கட்டையை வந்து நார்மலாக நம்ம டிஃபனாக கூட பண்ணலாம். நிறைய பேர் பண்ணுறது இல்லை, வெறும் ஃபெஸ்டிவல் சீசனில் மட்டும் பண்ணிட்டு விட்டுறாங்க. ஸோ இந்த ஒரு கொழக்கட்டை ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தட். நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி மாவை வந்து இதுக்கு ரெடிமேடு மாவு மார்க்கெட்டில் அவைலபிள், அந்த மாவை வாங்கிட்டு வந்துட்டு வெந்நீரில் கலக்கி அந்த மேல் மாவு செய்வாங்க. நான் இப்போ அந்த மாதிரி செய்ய போகிறது இல்லை. அரிசியை ஊற வச்சு அதை அரைச்சி அதுலேருந்து அது வந்து அப்புறம் வானில் போட்டு அதை கிளறி அதுலேருந்து மாவு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி பண்ணுறதுல என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, அந்த மாவு வந்து மேல் மாவு வந்து கிராக் ஆகாது. ஸோ மேல் மாவு கிராக் ஆகலைன்னா உள்ளே வைக்க போகிற அந்த பூரணமாக இருக்கட்டும். நான் 2 விதமான கொழக்கட்டை செய்கிறேன், ஒன்று ஸ்வீட் கொழக்கட்டை, இன்னொன்று கார கொழக்கட்டை. ஸோ அந்த உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃப் பண்ணக்கூடிய ஸ்வீட் ஆகட்டும், இல்லை அந்த காரமாகட்டும், ரெண்டுமே ஸ்டஃபிங் வெளியில் வராமல் மேல் மாவு நல்லா ஃபினிஷிங்கோட நல்லா எங்கேயும் கிராக் இல்லாமல் ஒரு அட்டகாசமான கொழக்கட்டை. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு 5 ஆழாக்கு, இதனோட மெஷர்மெண்ட் கப்பு ஆழாக்கு 5 ஆழாக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணி நல்லா கலையுங்க. நல்லா களைஞ்சிட்டு எந்த அளவுக்கு களையணும்னா, கடைசியாக நம்ம தண்ணி விட்டோம்னா தெளிவாக இருக்கணும், எந்த விதமான கலங்களும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இந்த வாஷ் பண்ணுங்கள். தண்ணி அதாவது அரிசியை வந்து நல்லா கலைங்க. இந்த அரிசி அந்த மாதிரி கலையிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் இந்த கொழக்கட்டை வந்து நல்லா வெளியேறுன்னு வரும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த அரிசியை நல்லா களைஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் நல்லா கையில் களைஞ்ச அரிசி பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்ல தண்ணி தெளிவாக இருக்க மாதிரி வச்சு இந்த அரிசியை ஒரு 5 to 6 hours ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் என்னென்னு, இப்போது கொழக்கட்டைக்காக நம்ம ஊற வச்ச அரிசி கிட்டத்தட்ட 6 hours ஊறி இருக்குது. அரிசி நல்லா ஊறி இருக்குது. இப்போது என்ன பண்ண போகிறேன்னா, மிக்சியில் போட்டு நான் அரைக்க போகிறேன். இந்த ஊற வச்ச தண்ணியை வச்சு தான் அரைக்க போகிறேன். ஸோ என்ன பண்ணுங்கள், இதை வந்து நல்லா ஒரு வடிகட்டி அரிசி மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க, தண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. தேவைப்படுற தண்ணியை இந்த ஊற வச்ச தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் 1. நம்பர் 2, நான் உங்களுக்கு சொல்லும்போது சொன்னேன் 2 கொழக்கட்டை. ஒன்று வந்து ஸ்வீட் கொழக்கட்டை, பூரணம் தேங்காய் வெல்லம் வச்சு பூரணம் பண்ணி ஒரு கொழக்கட்டையும், இன்னொன்று வந்து கார கொழக்கட்டை சொன்னேன். அந்த கார கொழக்கட்டை செய்யறதுக்காக நான் இந்த அரிசி ஊற வச்ச போது 2 ஆழாக்கு, அந்த எந்த அரிசி மெஷர்மெண்ட் எடுத்தனோ அதே 2 ஆழாக்கு நான் வந்து உளுந்து நல்லா வாஷ் பண்ணி கையால் நல்லா அலம்பிட்டு அந்த வந்து உளுந்தை வந்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச உளுந்து கிட்டத்தட்ட இதுவும் ஒரு 3 மணி நேரமாக ஊறின்னு இருக்கு, 3-4 மணி நேரமாக ஊறின்னு இருக்கு. ஸோ இந்த உளுந்து தயார். இந்த உளுந்துலேருந்து என்ன பண்ணணும்னா, தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு இதையும் ஒரு மசாலாவாக ரெடி பண்ணணும் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு அந்த கொழக்கட்டை உள்ள. முதல்ல மாவு பேஸ், அந்த மாவை ரெடி பண்ணிப்போம். அதுக்கப்புறம் பூர்ணம் பண்ணுறது எப்படி, இந்த கார கொழக்கட்டைக்கு தேவையான இந்த ஸ்டஃபிங் பண்ணுறது எப்படின்றத பார்ப்போம். இப்போது நான் இந்த அரிசிலேருந்து தண்ணியை தனியாக எடுத்துறேன். இந்த ஊற வச்ச தண்ணி வச்சு நான் அரைக்கிறேன். நான் வந்து இப்போ வந்து 5 ஆழாக்கில் பண்ணுறேன். நான் பண்ணுற டிஷ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்வீட் கொழக்கட்டை, ஒரு 5 கார கொழக்கட்டை ஒருத்தருக்கு மாதிரி கணக்கு பண்ணி நான் கிட்டத்தட்ட 10-12 பேருக்கு செய்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிற ஆட்களோட எண்ணிக்கையை வச்சு நீங்கள் இந்த அரிசியை கூட குறைச்சிக்கலாம். இவ்வளோ போட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெறும் 1 ஆழாக்கிலே கூட செய்யலாம். 2 பேர் இருக்கீங்கன்னா 1 ஆழாக்கில் கூட செய்யலாம். நான் இந்த 5 ஆழாக்கு அரிசியும் பேட்சாக போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். அரைக்கும் போது எந்த மாதிரி பதம் அரைக்கணும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அரைக்கும் போதே ஒரு பிஞ்ச் உப்பு. இப்போ நான் உப்பு போட்டிருக்கேன், என் கையில் நல்லெண்ணெய் வச்சுட்டுருக்கேன். இதை அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டு சேர்த்து அரைக்க போகிறேன். நல்லெண்ணையும் தண்ணி விட்டு தான் அரைப்பேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்ப்பேன். ஓவராலாக இந்த மொத்த அரிசிக்கு நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துப்பேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டியை மாற்றிங்க. நான் வந்து 5 ஆழாக்கு 5 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நீங்கள் 2 ஆழாக்கு எடுத்தீங்கன்னா 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துட்டா போதும். இப்போ நான் அரைக்கும் போது உங்களுக்கு என்ன பதம்னு காட்டுறேன்.
அரைக்கும்போது முதல்ல தண்ணி விடக்கூடாது. அந்த ஈரமாக இருக்கிற அரிசியை போட்டு இந்த மாதிரி முதல்ல அரைச்சணும். இந்த மாதிரி அரைச்சிருக்கு. அரைச்சதுக்கு அப்புறம் தான் எண்ணெயும் தண்ணி விடணும். அவசரப்பட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் தண்ணி எப்போ சேர்க்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த ஸ்டேஜில் தண்ணி சேர்க்கணும். இப்போ இந்த மாதிரி, ஏன்னா முதலே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அரிசி திப்பியாக நிற்கக்கூடாது. இது வந்து அரிசி வந்து வெண்ணெய் மாதிரி இருக்கணும். உங்களுக்கு தெரியும் கொழுக்கட்டை மாவு மேலே ஸ்டஃபிங் மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி பதம் வரத்துக்கு தண்ணி விடாமல் முதல்ல அரைங்க. இப்போ நான் அந்த கரண்டிலேருந்து 1 3 கரண்டி 4 கரண்டி தண்ணி விடுறேன். 4 கரண்டி தண்ணி விட்டு இப்போ மறுபடியும் அந்த மிக்ஸில் அரைக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி பதம், இந்த மாதிரி நீர்க்க அரைக்கணும். இந்த மாதிரி நான் வந்து இப்போ 4 காமிச்சேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் 2 கரண்டி நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி நீர்க்க அரைச்சி வச்சுக்கோங்க. எவ்வளோக்குள்ள நீர்க்க அரைக்கிறீங்களோ ஒன்றும் தப்பு கிடையாது. கலரும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கலரும் போது கெட்டியாயிடும். ஏன்னா ஒரு 5 நிமிஷத்தில் கெட்டியாகிறது. தண்ணி ஜாஸ்தியாக இருந்தால் ஒரு 8 நிமிஷத்தில் ஆக போகுது, அவ்வளோதான். மற்றபடி எந்த பிரச்சனையும் வரப்போகுது இல்லை. அதனால் தண்ணி விட்டு நல்லா நீர்க்க இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம முதல்ல அரைச்சிப்போம். இப்போ நான் அடுத்த பேட்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் விட்டு சேர்க்கறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா மாவு அடிப்பிடிக்காது. நல்ல பந்து மாதிரி சுருளை வரும். அட்வான்டேஜ் எவ்வளோக்குள்ள இந்த அரிசி மாவு வந்து நீர்க்க இருக்கோ நல்லா வேகும். ஸோ அதனால் நீர்க்க ஆகிடுதுன்னு கவலைப்படாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக அடுப்பில் வச்சிங்கன்னா அது கெட்டிப்பட்டு போயிடும். ஸோ நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி 1 பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். சின்ன பிஞ்ச் ஒரு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அடுத்த பேட்ச் அரிசியை இப்போ அதை அரைச்ச மாதிரி அடுத்த பேட்ச் அரிசியை அரைச்சிப்போம். இப்போது 5 ஆழாக்கு அரிசியை நான் இந்த மாதிரி தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு உப்பு நல்லெண்ணெய் விட்டு இந்த மாதிரி நீர்க்க அரைச்சிருக்கேன். தேவைப்பட்டால் இது வேக வைக்கும்போது இழுப்பு சட்டியில் போட்டு கலரும்போது தண்ணி சேர்த்துப்பேன். ஸோ இந்த அளவுக்கு நீர்க்க இருக்கணும். இதுக்கப்புறம் நீர்க்க இருந்தாலும் தப்பு இல்லை. இப்போ இந்த மாதிரி நீர்க்க இருக்கிற மாவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து 1 ஆழாக்கு தான் தேவைன்னா இதுலேருந்து தேவையான 1 ஆழாக்குக்கான இந்த மாவு தண்ணி மட்டும் மாவோடு சேர்ந்து தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நீங்கள் தேவைப்படும் போது மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. மறுபடியும் சொல்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியை நல்லா அரிசி மாவை நல்லா கரைச்சி வச்சுட்டு உங்களுக்கு வந்து ஒரு 20 கொழுக்கட்டை தான் தேவைன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1 ஆழாக்கோ 1.5 ஆழாக்கோ இந்த மாவை மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எப்போ யூஸ் பண்ணால் கெட்டு போகாது. அந்த தேவையான மாவை மட்டும் நம்ம இழுப்பு சட்டியில் போட்டு இப்போ நான் அடுத்து காட்டுறேன். இழுப்பு சட்டியில் போட்டு இது எப்படி நல்லா வேக வைக்கிறதுன்றதை காட்டுறேன். ஸோ இந்த மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம கிச்சனில் போய் இழுப்பு சட்டியில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். கடாய் சுட்ட உடனே கடாயில் முதல்ல நான் கொஞ்சம் நல்லெண்ணெயில் கிரீஸ் பண்ணிக்கிறேன். நம்ம வச்சா கடாய் சுட்டுடுத்து நான் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய். இந்த ப்ரிப்ரேஷன் பண்ணுறது, இந்த மாவு ப்ரிப்ரேஷன் பண்ணுறது ஃபுல்லாகவே நல்லெண்ணெயில் தான். நல்லெண்ணெயில் விட்டுட்டு இல்லை இந்த எண்ணெயை வந்து நல்லா கிரீஸ் பண்ணிடுங்க. அந்த கடாய் ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக முதல்ல ஒரு 2 கிளாஸ் மாவை வந்து நான் வந்து அந்த முதல் இதுக்கான தயாரிப்பை ரெடி பண்ணுறேன். முதல்ல 1 நான் 2 கிளாஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை கை விடாமல் பண்ணணும். கை விட்டுட்டிங்கன்னா கட்டிப்பட்டுரும். ஸோ கை விடாமல் இது இப்படியே கலந்து வந்தீங்கன்னா அது பந்து மாதிரி தயாராக வரும். எப்படி நம்ம வந்து
இந்த மோர்களி பண்ணும்போது காமிச்சல உங்களுக்கு அதே பதம் தான். ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியம்ல இருக்கட்டும், மீடியம் டு லோலியே இருக்கட்டும். ஸ்டவ்வோட ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணாதீங்க. இதை கை விடாம கிளறிட்டு வாங்க. இது பந்து மாதிரி திரண்டு வரணும். இப்போ நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிப்பட ஆரம்பிச்சுட்டே வருது பாருங்க. அந்த கட்டி படுறது அப்படியே கண்டினியூஸாக எல்லாமே கட்டி படணும். ஸோ கை விடாமல் இப்படியே கிளறிண்டே வாங்க. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக தனியாக 2 கிளாஸ் போட்டு பண்ணுறேன். ஆக்சுவலாக மொத்தமாக சேர்த்தும் பண்ணலாம். அது பண்ணுறவங்க கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க இருப்பாங்க, அவங்க பண்ணிவிடுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கட்டி பட்டுட்டு இதை நல்லா எல்லா பக்கமும் எடுத்து நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி லம்ஸ் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு பண்ணுங்க. நான் எண்ணெய் வந்து பிகினிங்கில் விட்டேன், அதோடு நிறுத்திட்டேன். எண்ணெய் ரொம்ப சேர்த்திங்கன்னா இந்த வெள்ளை கலர் போயிடும். எண்ணெய் சேர்க்க சேர்க்க கலர் மாறிடும். ஸோ இந்த வெள்ளை கலர் இருக்கிறதுக்கு அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் இனிஷியலை போட்டது கூட போகும். இப்போ ரெடி ஆகிடுத்து. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாத், மல் கிளாத்தில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், அந்த மாவு வந்து இதில் போட்டு நல்லா நீட் பண்ண போகிறேன். அது நீட் பண்ணுறது தான் அந்த மாவு வந்து மேலே கிராக் வராமல் இருக்கிறதுக்கு காரணம். சாஃப்டாக உங்களோட கொழுக்கட்டை வரணும்னா இந்த ஸ்டேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மல் கிளாத்தில், வெட் கிளாத்தில், அதை ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது, அந்த கிளாத்தில் அந்த மாவை போட்டு நல்லா நீட் பண்ணணும். காட்டுறேன் எப்படி நீட் பண்ணணும்னு காட்டுறேன். அந்த மாவை நான் எடுத்து இதில் சேர்க்குறேன். மாவு சுடுது பார்த்து, ஆனால் சூடு இருக்கும்போதே செஞ்சால் தான், இல்லைன்னா காஞ்சி போயிடுச்சுன்னா பண்ண முடியாது. இப்போது இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டு இதை நீட் பண்ணணும். இந்த மாதிரி அந்த மாவை வந்து நல்லா கையில் பிசைஞ்சு அந்த துணியில் வச்சு பண்ணுறதுக்கான காரணம் மாவு வந்து சூடாக இருக்கணுன்ற காரணத்துக்காக தான். மாவு சூடு போயிடுச்சுன்னா கையில் எடுத்தே பண்ணலாம். இந்த மாவு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நல்லா பந்து மாதிரி வரும். கிராக்ஸ் வராது, கிராக்ஸ் வரக்கூடாது. சொப்பு பிடிச்சிங்கன்னா இந்த கிராக்ஸ் வராது, பார்த்தீங்களா? ஸோ அதனால தான் இந்த நீட் பண்ணுறது. அதே நேரத்தில் இந்த மாவு வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு காரணம். ஸோ இதை வந்து நல்லா போட்டுட்டு சூடுக்காக தான் இந்த ஈர துணி இதை நல்லா அப்படி கையில் பிசைஞ்சு விட்டு அந்த மாவை ஒன்றாக்கிடும். பந்து மாதிரி நம்ம பூரி சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் கொண்டு வந்துருங்க. ரெடி ஆகிடுது. மாவோட தன்மை கரெக்டாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த துணியில் ஒட்டவே இல்லை பாருங்கள், பந்து மாதிரி எடுத்து பாருங்கள். இதுதான் இந்த மாவு. ஸோ நம்மளோட மாவு தயார். அடுத்தது இதுக்கு தேவையான ஸ்வீட்டுக்கான பூரணமும் காரத்துக்கான பூரணமும் ரெடி பண்ணு. இப்போ எங்கிட்ட வந்து 2 ஆழாக்கு துருவின தேங்காய் வச்சுருக்கேன். இது வந்து 2 ஆழாக்கு மெஷர்மெண்ட் தான். அதுக்கு வந்து நான் வந்து 2 ஆழாக்கு துருவின வெல்லம் வச்சுருக்கேன். ஸோ 2க்கு 2 போடலாம். பட் இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வெல்லத்தோட ஸ்வீட் பொறுத்து. சில வெல்லம் வந்து உப்பு கறிக்கும், ஸ்வீட் ஜாஸ்தியாக இருக்கும், சில ஸ்வீட் கம்மியாக இருக்கும். ஸோ ஸ்வீட் நார்மலாக இருக்கக்கூடிய வெல்லம் வந்து 1:1 ஈக்குவல். நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் எடுக்கிறீங்களோ அதே ரேஷியோவில் நீங்கள் வெல்லம் எடுக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஸ்வீட் பிடிக்கும், அதனால நான் 1:1 எடுக்கிறேன். இல்லைன்னா 1க்கு 1.5 கூட எடுக்கலாம். 1 தேங்காய், அரை முக்கால் வந்து நீங்கள் அரையோ முக்காயோ கூட நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம். 1 பங்கு தேங்காயும் 1/2 பங்கோ 3/4 பங்கோ நீங்கள் ஸ்வீட் அந்த வெல்லமும் எடுத்துக்கலாம். அது உங்கள் விருப்பம். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 2 ஆழாக்கு துருவின தேங்காய், அதுக்கு 2 ஆழாக்கு வெல்லம் எடுத்துருக்கேன். ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துருக்கேன். ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன், கொஞ்சமாக முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இது வந்து ஸ்வீட் பண்ணுறதுக்காக. இப்போ இந்த காரக்கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக இந்த 2 மணி நேரமாக ஊற வச்ச உளுந்து எங்கிட்ட நல்லா ஊறி இருக்குது. கட் பண்ணிங்கன்னா கட் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இது வந்து ஊறி இருக்குது. இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு இதோட இந்த காஞ்ச மிளகா, உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டு நான் என்ன பண்ணுவேன்னா மிக்சியில் எப்படி நம்ம வந்து பருப்பு சிலிக்கு அரைக்கிறோமோ அந்த மாதிரி அரைச்சிடுவேன். அந்த பருப்பு சிலிக்கு அரைச்ச மாதிரி அரைச்சதுக்கப்புறம் அதே கடாயில் கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து, கருவேப்பிலை தாளிச்சிட்டு பருப்பு சிலி எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். ஸோ வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த உளுத்தம்பருப்பு
நம்ம ஊற வச்ச உளுத்தம்பருப்பை நான் நல்லா ஒரு வடிகட்டி போட்டு தண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டேன். வெறும் உளுத்தம்பருப்பு மட்டும் இருக்குது, தண்ணி ஒரு ட்ராப் கூட இருக்கக்கூடாது. இதை வந்து நல்லா ஒரு கொரன்னு மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரைக்கும் போதே அந்த காஞ்ச மிளகாயும் மஞ்சப்பொடி பெருங்காயம் போட்டு அரைக்கணும். மிக்சியில் முதல்ல இந்த மிளகாயை சேர்த்துறேன். மிளகாயை கீழே போட்டுட்டு பெருங்காயத்தூள், உப்பு நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மேல் மாவுலேயும் உப்பு வச்சுருக்கோம், அதை கணக்கு பண்ணி தான் எடுக்கணும். நான் வந்து இப்போ அதுவும் இல்லாமல் நான் ஊற வச்ச உளுத்தம்பருப்பை 2-3 பேட்ச் அரைக்க போகிறேன். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி உப்பு ஒரு பேட்சுக்கும் நான் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ இந்த பேட்சுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த பேட்சுக்கு தேவையான கொஞ்சமான மஞ்சத்தூள். இப்போ நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பேலன்ஸ் உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி பேலன்ஸ் உளுந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணியே விடாமல் கொரன்னு அரைக்கணும். நான் பல்ஸில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பருப்பு சிலிக்கு அரைக்கிற மாதிரி இந்த மாதிரி அரைக்கணும். நரன்னு தான் இருக்கும், விழுமுன்னு அரைக்கக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சிருக்கேன், அதை வந்து ஒரு பவுலில் மாற்றிடுறேன். இப்போ அடுத்தடுத்து மற்ற உளுந்தையும் போட்டுட்டு இதே மாதிரி நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நம்ம அந்த காரத்துக்கு அரைச்ச அந்த உளுத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு போட்டு நான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நரன்னு இருக்கு. இப்போது இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பும் தாளிச்சிட்டு கருவேப்பிலை தாளிச்சிட்டு இதை நம்ம உசிலிக்கு பண்ணுவோம்ல, பருப்பு உசிலி பண்ணுறதுக்கு, அந்த பதத்துக்கு இதை நல்லா வதக்கி எடுத்து இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வைக்கிறேன். இப்போ வந்து காரக்குழக்கட்டைக்கு தேவையான அந்த உளுந்தை வந்து வதக்கிறதுக்கு ஒரு கடாயும், இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு இன்னொரு கடாயும் வச்சுருக்கேன். சைமல்டேனியஸாக ஒரே நேரத்தில் செய்ய போகிறேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து எண்ணெய் சேர்க்குறேன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 பெரிய டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது வந்து நார்மல் கடலெண்ணெய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். முதல்ல நான் வந்து முந்திரி பருப்பை வறுத்துக்கிறேன். இது வந்து ஸ்வீட்டுக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு கலர் மாறணும். இதுலேயே தேங்காய் சேர்த்துக்கணும். இப்போ நான் அந்த 2 அழகு தேங்காய் சேர்த்துறேன். தேங்காய் வந்து ரொம்பலாம் வதக்க வேண்டாம், சும்மா ஒரு பரட்டி எடுத்தா போதும். இப்போது அந்த தேங்காய்க்கு தேவையான வெல்லம் ஸ்வீட்டுக்கு அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வெல்லம் போட்டிருக்கோம். வெல்லம் உருகினோன்னு உங்களுக்கு அது சரியாக வந்துடும். இப்போ பார்க்குறதுக்கு பிசறின மாதிரி இருக்குது. அது நல்லா வெல்லம் உருகி பந்து மாதிரி ஆகிடும். லோ ஃப்ளேமில் பண்ணுங்கள். ரொம்ப முருங்கடிச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. சாஃப்டாக இருக்கணும், கட்டிப்படக்கூடாது. அது இப்போது ஏலக்காய் சேர்த்துறேன், ஏலக்காய் பொடி சேர்த்துறேன். இந்த பூரணம் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பக்கத்தில் அந்த கார இதை வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம விட்டு எண்ணெய் சுட்டுடுத்து நான் வந்து கடுகு சேர்க்குறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா இந்த பூரணம் பாருங்கள், நல்லா வெல்லம் இலகி
தயாராகிடுத்து. இன்னொரு 2 செகண்ட்ஸ். இப்போது கடுகு போட்டேன். நான் வந்து 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்க்கேன். அது கூடவே கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சார். கொஞ்சம் இந்த உளுத்தம் பருப்பு செவந்த உடனே நம்ம இந்த அரைச்ச உளுத்தம் பருப்பை சேர்த்தலாம். இப்போ நம்மளோட அரைச்ச பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி கொடுங்க. ஃப்ளேம் வந்து நல்லா லோவில் இருக்கட்டும். ஃப்ளேம் எக்காரணத்தை கொண்டு இன்க்ரீஸ் பண்ணாதீங்க. இது நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம், உளுந்து வேகணும். அந்த அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு தான் நான் இவ்வளவு எண்ணெய் சேர்த்திருக்கேன், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நான் இன்னொரு 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளோட காரக்குழக்கட்டைக்கு தேவையான ஸ்டஃபிங்கு தயார். நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அதே மாதிரி இந்த ஸ்வீட்டுக்கு பண்ண ஸ்டஃபிங்கும் தயார். இப்போ இதையும் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 ரூம் டெம்பரேச்சர் வரணும், அது வரைக்கும் அலோவ் பண்ணி வேற ஒரு நார்மல் பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். நான் இது கடாயிலேருந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன், சீக்கிரமாக ஆறும். ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும், ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். ஸ்டீம் எடுத்துன்னு சொல்கிறீங்க. இப்போ அதே மாதிரி ஸ்வீட்டு இதையும் ஒரு தட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமே ஃபேனுக்கு எடுத்து வச்சுருங்க, ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். அந்த நம்ம கிளறின மாவை சொப்பு பிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு புளியார் பிடிக்கிறேன் முதல்ல. ஏன்னா நம்ம குழக்கட்டை மாவு நல்லா வரணும். புளியாரை முதல்ல பிடிச்சி வச்சுட்டு புளியாரை வேண்டிட்டு அடுத்து நம்ம வேலையை ஆரம்பிக்கணும். என்ன பண்ணியிருக்கேன், இங்கே ஒரு ஸ்டீமர் வச்சுருக்கேன் கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்காக. கீழே தண்ணி இருக்குது. ஸ்டவ் ஆன் பண்ணி லோவில் இருக்குது. இப்போ இந்த ஸ்டீமரை ஒரு மூடி போட்டு வச்சுருக்கேன். இது தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அங்கே கொழுக்கட்டை பிடிச்சோம். இப்போ நம்மளோட மாவு ஸோ இந்த அளவுக்கு பதமாக இருக்குது. இப்போது இதை சொப்பு பிடிச்சி கொழுக்கட்டைக்கு தேவைய மாதிரி கொஞ்சம் நல்லெண்ணெய் கையில் தொட்டுண்டு சொப்பு பிடிச்சி நம்ம ஸ்வீட்டையும் இந்த காரத்தையும் அது உள்ள ஸ்டஃப் பண்ணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொன்னேன்ல இந்த மாவு வந்து எங்கேயுமே கிராக் வரல. பொதுவாக இந்த மாவு எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்போ மார்க்கெட்டில் வந்து ரெடிமேடாக ஈர அரிசி மாவுன்னு கிடைக்குது. பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன், ஈர அரிசி மாவுன்னு கிடைக்குது. பட் அந்த ஈர அரிசி மாவை நீங்கள் வெந்நீரில் போட்டு கலக்கிறதுக்குள்ளே அது கட்டிப்பட்டு போயிடுது, சரியாக வரதில்லை. 100 out of 95 பீப்புளுக்கு அது வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஸோ நான் அதனால தான் அரிசியை ஊற வச்சு பண்ணேன். அரிசி ஊற வச்சு பண்ணால் என்ன அட்வான்டேஜ்னா, நீங்கள் எவ்வளோ வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் அது 5 நிமிஷத்தில் வேகிறது 10 நிமிஷத்தில் வேகமே தவிர மாவு எக்காரணம் கொண்டு இந்த ஸ்ட்ரக்சரை மீறி போகாது. ஸோ இந்த மாதிரி இந்த மாவு எல்லா பக்கமும் ஈவனாக கிராக் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த கிராக் இல்லாமல் இருந்ததுன்னா உள்ளே நம்ம வைக்கக்கூடிய ஸ்டஃப் அது ஸ்வீட்டாக இருக்கட்டும் இல்லை அந்த காரமாக இருக்கட்டும் வெளியில் வராது. நான் காமிக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிட்டு ஆனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்க. அந்த மாதிரி மாவை பிடிச்சதுக்கப்புறம் அந்த பூர்ணம் நான் வந்து இப்போ ஸ்வீட் வைக்கிறேன். அது வந்து நல்லா ஸ்டப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாயை மூடிடுது. இந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் மூடி போட்டு வச்சுக்கோங்க. தேவையான போது எடுத்துகிட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. மாவு எக்காரணத்தை கொண்டு காயக்கூடாது. மாய்ச்சர் போயிடுச்சுன்னா அது பிடிக்க வராது. இந்த மாதிரி ஸ்வீட்டை நல்லா உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் ஃபோல்ட் பண்ணிகிட்டே வந்து கடைசியாக வரும்போது எட்ஜை இது மாதிரி கையில் நல்லா ரொட்டேட் பண்ணி பிடிச்சிங்கன்னா கரெக்டாக அந்த மோதகம், இதுதான் அந்த மோதகம் மாதிரி வர்றது. ஸோ இந்த மாதிரி ஸ்வீட்டை ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி
காரத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு 3 ஸ்வீட் பண்ணி காமிச்சிருக்கேன். அடுத்தது ஒரு 3 காரம் பண்ணி காட்டுற மாதிரி. இது வந்து நான் வந்து அந்த ஸ்டீமர் வச்சுருக்கோம்ல, அது உள்ளே வைக்கிற ட்ரே. இந்த ட்ரே வந்து நான் நல்லெண்ணெய் விட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ட்ரேல தான் வந்து பிடிக்கிற கொழுக்கட்டை அதிலே வைக்கிறேன். ஸோ தட் இது அப்படியே டேரெக்டாக ஸ்டீமரில் வச்சிடலாம். இப்போது மாவு எடுத்துட்டாச்சு. நான் ஸ்வீட் பண்ணது மாதிரி காரம் ஒரு நல்ல உருண்டை எடுத்திருக்கேன். இதே மாதிரி ஸ்டஃப் பண்ணி எல்லா பக்கமும் க்ளோஸ் பண்ணிட்டே வாங்க. இதே மாதிரி ரொட்டேட் பண்ணி ப்ரெஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அது கூம்பு மாதிரி வந்துடும். அந்த மேலே வர எக்ஸஸாக இருக்கக்கூடிய மாவை கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த மாவை மறுபடியும் யூஸ் பண்ணலாம் நம்ம. இது காரம். நான் இன்னொரு காரம் மாவு இது மாதிரி எடுத்திருக்கேன். உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணுறேன். பாருங்கள், கையில் ஒரு பக்கம் ஹோல்டு பண்ணி அந்த லெஃப்ட் ஹேண்டாக ரைட் ஹேண்டால் அப்படியே ஃபோல்டு பண்ணி வந்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் மேலே பிடிச்சிட்டு கையில் உள்ளங்கையில் வச்சுட்டு ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக அந்த மோதகம் ஷேப், இதுதான் அந்த கொழுக்கட்டை ஷேப். மேலே இருக்கிற எக்ஸஸ் மாவை எடுத்துருங்க. இந்த மாவு வந்து பர்ஃபெக்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி வரும், உங்களுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள், எங்கேயும் கிராக் இல்லை. அந்த மாவு கரெக்டாக வந்தால் தான் இந்த கிராக் இல்லாமல் வரும். மாவு சரியா இல்லைன்னா கிராக் இருக்கும். இந்த மாதிரி வந்ததுன்னா இதுலேருந்து வேக வைக்கும்போது ஸ்டஃப் பண்ணது வெளியில் வராது. கிராக் ஆச்சுன்னா வெளியில் வரும். ஸோ இது வெளியில் வராமல் இதே ஷேப்பில் வெந்ததுக்கப்புறமும் இருக்கும். ஸ்வீட் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் கார கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கேன். உப்பு கொழுக்கட்டை மாவு பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த விதமும் கிராக் இல்லாமல் நல்லா அந்த மோதகம் ஷேப் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து என்ன பண்ணுறேன்னா இந்த ட்ரேயில் அசம்பிள் பண்ணுறேன். ட்ரேயில் அசம்பிள் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நான் வந்து ஸ்டீம் பண்ணியிருக்கேன். தண்ணி கொதிச்சுட்டுருக்கு. இந்த மாதிரி தண்ணி கொதிக்கணும். நீங்கள் இட்லி பண்ணும்போது கூட இட்லி பானையில் இந்த மாதிரி தண்ணி கொதிக்கணும். தண்ணி கொதிக்காமல் நீங்கள் இட்லி வச்சிங்கன்னா இட்லி கெட்டியாகிறதுக்கு காரணம் அதுவும் ஒன்று. கல் மாதிரி அடுத்து இட்லின்னு வாங்கல, அது காரணம் அதுவும் ஒன்று. ஸோ இந்த மாதிரி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டீமர் இப்படி வச்சுட்டு இதில் இறக்கிடுங்க. இறக்கிட்டு ஒரு மூடி போட்டு இப்போ ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேருந்து ஒரு 10 நிமிஷம் நம்மளோட கொழுக்கட்டை தயாராகிடும். இப்போ நம்ம வச்சு ஒரு 5 to 7 minutes ஆச்சு. ஏற்கனவே வெந்த மாவு தான், ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே நம்ம குக் பண்ணியிருக்கோம். அது உள்ளுக்கு இருக்கிற இந்த பூரண இதுவாக ஸ்வீட்டாக இருக்கட்டும், காரமாக இருக்கட்டும், எல்லாமே குக் பண்ணியிருக்கோம். ஆனால் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. நான் என்ன பண்ணிடுறேன், இப்போது ஆல்மோஸ்ட் வெந்துடுத்து. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes அலோவ் பண்ணுங்கள். திறக்காதீங்க. அந்த ஆஃப் பண்ண அந்த ஸ்டீமில் சூட்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுக்கலாம். ஸ்டீம்லேருந்து எடுத்து வச்சுருங்க. நான் சொன்னேன் பாருங்கள், அந்த எந்த விதமான கிராக்கும் இல்லாமல் நம்ம எப்படி பிடிச்சோமோ அதே ஷேப்பில் அப்படியே இருக்குது. அது காரணம் மேலே இருக்கிற அந்த மாவோட அந்த இது பர்ஃபெக்ட் இது ஸ்ட்ரக்சர். அந்த மாவு மட்டும் ஸ்ட்ரக்சர் மாறிடுதுன்னா இந்த உள்ள ஸ்டஃப் பண்ணது வெளியில் தெரிய ஆரம்பிச்சு. ஒரு 2 minutes ஆகட்டும். ஆறதுக்கப்புறம் எடுத்து வைக்கிறேன். இந்த பக்கம் ஸ்வீட்டு, இந்த பக்கம் காரம் வச்சுருக்கேன். நம்மளோட கொழுக்கட்டை ஸ்வீட் கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் தயார். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அந்த மாதிரி செய்யுங்க. ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. இது வெறும் பிள்ளையார் சதுர்த்திக்கு சங்கடா சதுர்த்திக்குன்னு ஒரு ஃபெஸ்டிவல் செய்யாமல் நார்மலாகவே ஈவினிங் டைம் ஸ்நாக் குழந்தை ஸ்கூல்லேருந்து வரும்போது கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஒரு அட்டகாசமான ரெசிபி, ஹெல்த்தி ரெசிபி இது. ஏன்னா எந்த பொருளும் வேக வச்சு சாப்பிட்றது வந்து உடம்புக்கு நல்லது. ஸோ ஒரு ஹெல்த்தி ரெசிபி, அதே நேரத்தில் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சோன்னா அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச இது எக்ஸ்பீரியன்ஸ் செட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லக்ஷ்மன் சைனிங் ஆஃப் ஃப்ரம் லக்ஷ்போஜனா.